இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். காமம் என்றால் என்ன? மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? விலங்குகள் மற்றும் பிற உயிரினங்கள் இனவிருத்திக்காக மட்டுமே ஒன்று சேர்கின்றன, மேலும் அதற்கான பருவத்தில் மட்டுமே ஒன்று சேர்கின்றன. ஆனால் மனிதனின் நிலை வேறு. காம வெட்கையை எல்லா காலங்களிலும் சிறப்பாக உயர்வாக அனுபவிக்க ஆணும் பெண்ணும் விரும்புவதால் அவர்களுக்கு விதிமுறைகளை விளக்குவது மிகவும் பயன் தருவதாக இருக்கும். ஆண் பெண் சேர்க்கையானது இனவிருத்திக்காக மட்டுமே அமைவதல்ல, அதையும் மீறி அங்க உடல் இன்பம் பிரதானமாக அமைகிறது. மேலும் எந்த சமயத்திலும் அனைத்து காலத்திலும் இன்பம் தூய்க்க முடியும் என்பதால் அதற்கென சில நியதிகளை வகுத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி, காதலன் காதலி, விலை மகளிர், காம வெட்க நிறைந்தவர் என்ற பிரிவுகள் எல்லாம் பிற உயிரினங்களில் இல்லை. மேலும் எந்த உயிரினமும் பரஸ்பரம் திருப்தி அடைதோ நிரந்தர உறவு வைத்துக் கொள்வதோ இல்லை. அதனால் பூரண இன்பம் பெற விரும்பும் மனித குலத்துக்கு காம சாஸ்திரம் அவசியமே. உடல் நல்ல நிலையில் இருக்க உணவு எவ்வளவு முக்கியமோ அதுபோல் உடலும் மனமும் இனிமை பெற கலவை இன்பமும் அவசியமாகும். கலவை இன்பத்தை அனுபவிப்பதில் பெண்களும் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். ஆண் பெண் இருவரும் இணையும் போதுதான் இன்பத்தின் எல்லை செல்ல முடிகிறது. நன்றி.